இந்த மாதிரி பேட்ஸ் அனிமல்ஸ் கூட உங்களுக்கு விளையாட பிடிக்கும்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சு கமெண்ட்ல ஒரே ஒரு ஹார்ட்டின் மட்டும் போட்டு விட்டுருங்க. இந்த இடத்தோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா டூடு பேட் ஐலாண்ட். இந்த பிளேஸ்ல நீங்க ஒரு 100 ரூபாய் என்ட்ரி கொடுத்து உள்ள போன உடனே இந்த மாதிரி ஸ்னேக், டர்ட்டில், ஸ்பைடர்ஸ் சில பெட்ஸ் இருக்கும். அது கூட விளையாண்டு முடிச்சுட்டு அவங்க கொஞ்சம் சன்ஃபிளவர் சீட்ஸ் தருவாங்க. அதை வாங்கிட்டு கேஜுக்குள்ள என்ட்ரு ஆன உடனே அங்க இருக்கிற பேட்ஸ் எல்லாம் உங்க மேல வந்து அந்த சீட்ஸ் ஃபுல்லா சாப்பிட ஆரம்பிச்சிடும். அண்ட் அந்த ஃபீலுமே செம சூப்பரா இருந்துச்சு. பேட்ஸ்க்கெல்லாம் ஃபீட் பண்ணி முடிச்சுட்டு அங்கேயே இக்வானா, டர்ட்டில்ஸ், ரேபிட் அண்ட் நிறைய வகையான பறவைகளும் அங்க இருக்கும். அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு இந்த ஒரு பயங்கரமான பைத்தானோட போய் கொஞ்ச நேரம் விளையாடுங்க. அதை முடிச்சுட்டு அப்படியே அந்த கேஜ் விட்டு வெளியில வந்தீங்கன்னா இந்த படா சைஸ்ல 2 ஆஸ்ட்ரிச் இருக்கும். அது பக்கத்துல இந்த மணி ஹைஸ்ட்ல வர இந்த ஒரு ஃபெரட்டுமே இருக்கும். இதெல்லாம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் இந்த சூப்பரான பெட் ஐலாண்டோட ட்ரிப்பும் முடிவுக்கு வருது. நீங்க ஒரு பெட்ல ஓடாடுனீங்கன்னா கண்டிப்பா இது உங்களுக்கு ஒரு பாரடைஸாவே இருக்கும். இந்த பிளேஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ராமேஸ்வரம் ஸ்மார்ட் பஸருக்கு அப்படியே ஆப்போசிட்ல தான் இருக்குது. ஸோ நீங்க ஒரு பெட்ல ஓடாடுனீங்கன்னா கண்டிப்பா விசிட் பண்ணி பாருங்க. அப்படியே மறக்காம நம்ம ராம்நாட் எக்ஸ்ப்ளோரர்ஸை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.